ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆட்டு நெஞ்செலும்பு சூப்பு இப்போ கிளைமேட் மாறுறதுனால நாங்கள் வச்சு குடிச்சு பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சளி இருமலுக்கு சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கு நெஞ்செலும்பு சூப்பு பிடிக்குமோ அவங்க ஃபுல்லாக கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் கண்டிப்பாக மீண்டும் வீடியோ போடுறதுக்கு நான் பண்ணுவேன். நீங்களும் பார்த்து ரசிங்க. பாய். I love you my dear family and friends.